அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் காலையில் எழுந்ததும் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை தினமும் ஒரு 108 முறை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான குறைகளையும் நிச்சயமாக முருகப்பெருமான் நீக்கி உங்களுக்கு நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ கண்டிப்பாக அது கிடைக்கும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. தீராத கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், திருமண தடைகள் எல்லாம் நீங்கணும், சீக்கிரமாக குழந்தை வரம் கிடைக்கணும். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் தீர்த்து நீங்கள் கேட்கின்ற வரத்தை கண்டிப்பாக நிச்சயம் அருள் புரிவார். அதனால் எப்போவுமே நம்ம நம்பிக்கையை கைவிடாமல் முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து நம்ம அவரை வழிபாடு செய்யணும். அந்த நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக முழு நம்பிக்கை இருந்தால் அதற்கான பலனை முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பார். சரிங்க, தினமும் காலையில் எழுந்ததும் இல்லை நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது இல்லை உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ தாராளமாக சொல்லலாம். ஒரு 11 முறை, அப்படி இல்லைன்னா 27 முறை, அப்படி இல்லைன்னா ஒரு 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். முடிந்தால் 108 முறை சொல்ல பாருங்கள். உங்களால் செவ்வரளி மலர் இருந்து அப்படின்னா 108 முறை செவ்வரளி மலர் கொண்டு நீங்கள் செய்துட்டே நீங்கள் சொல்லலாம். சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. முருகப்பெருமானுடைய இந்த சக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லிவாங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் அற்புதங்களையும் கண்டிப்பாக நிகழ்த்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்யூ.